ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டோரமாக இருக்க எங்கள் வயல் தான் இதில் காட்டியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 2 பைப் இருக்கும். ஃபஸ்ட்டு 3 பைப் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பைப்பை உடச்சிட்டே இருந்தாங்க. அதை திருப்பி எங்களால் போட முடியல. அங்கே போகிறவங்க வரவங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்காகவும் ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு அந்த விலங்குகளுக்கும் தண்ணீர் தேவை அப்படின்றதுனால நாங்கள் சிரமப்பட்டு அது பண்ணோம். இது கிட்டத்தட்ட 25,000 ஆச்சு. அது செப்பரேட்டாக டேங்க் போட்டு அந்த தண்ணி ஹாட்டாகாமல் இருக்க மேலே தகரம் போட்டு வச்சுருக்கோம். அதாவது குரங்குகள் கூட இந்த பைப்பை உடைக்கிறது. இப்போ வீட்டில் இருக்க பைப்லாம் இங்கே ரொம்ப குரங்கு தொல்லை இருக்குது, உடச்சி போட்டுறது வெளியில் இருக்க பைப்லாம். ஆனால் இதை உடைக்கிறது இல்லை. பட் லாரி டிரைவர்ஸ் போயிட்டே இருப்பாங்க நைட் டைமில் கூட. ஸோ அந்த இடத்துல அவங்க அப்படியே குடிச்சிட்டு பாட்டில்லாம் அங்கே போட்டுட்டு பைப்லாம் உடச்சி போட்டு போகிறது தான் எப்போதுமே வழக்கம். நாங்கள் திருப்பி கரெக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒரு கட்டத்தில் ஒரு பைப் போட முடியல. சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கு வேறு எங்கேயுமே தண்ணி கிடையாது. பக்கத்து காட்டுக்காரவங்களுமே எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, தொட்டியில் தண்ணி இல்லைனாலும் ஏற்று சொல்லி மருந்து அடிக்கணும்னா கூட இங்கேருந்து வந்து பிடிச்சிட்டு போவாங்க. தண்ணீர் சேவையை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்தோன்னா நம்ம இடத்துல தண்ணி வற்றி போகாது அப்படிங்கிறது என்னோட முன்னோர்களோட நம்பிக்கை. ஸோ அதனால் இதை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். நிறைய காசு இருக்குது அப்படின்றதுனால இதை பண்ணலை. இது குடும்பத்துக்கு நல்லது அப்படின்றதுக்காக தான் இது பண்ணோம். இந்த பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் யாராவது இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, அடுத்தவங்க இந்த மாதிரி மக்களுக்கு தேவையானதை டேமேஜ் பண்ணுற மாதிரி அவசியம் உங்களுக்கு வந்துச்சுன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதில் நிறைய பேரோட ஹார்ட் ஒர்க் இருக்குது, நிறைய பேரோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. கடையெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா வெளியில் தண்ணி வைங்க. இதே மாதிரி இப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடி 100 நாள் வேலைக்காரவங்க செய்கிறாங்க, இல்லை ஏதோ பில்டிங் ஒர்க் இருக்குது, அங்கே ஒரு தண்ணி வச்சோன்னா அவங்க தேவையானவங்க குடிச்சுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.